ரோட் ரோலரை கேஸ் சிலிண்டர் மேலே விட்டு ஏற்றினா என்ன நடக்கும், இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. இதுக்காக அவங்க ஃபர்ஸ்ட் ரோட் ரோலரை ஒரு பைக் மேலே விட்டு ஏற்றினா என்ன நடக்கும், அதுக்காக ஒரு நல்லா ஓடிட்டு இருக்க பைக்கை கொண்டு வந்து ரோட் ரோலருக்கு முன்னாடி வைக்கிறாங்க. அந்த ரோட் ரோலரையும் விட்டு அந்த பைக் மேலே ஏற்றி பார்க்குறாங்க. சல்லியாக நொறுங்கி போயிடுது. அதுக்கப்புறமா அந்த யூடியூபர் கேஸ் சிலிண்டர் கொண்டு வந்து ரோட் ரோலருக்கு முன்னாடி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த ரோட் ரோலரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. கேஸ் சிலிண்டர் மேலே ஏறியும் ஒன்றுமே ஆகலை. இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் கேஸ் சிலிண்டர் எவ்வளோ ஸ்ட்ராங்னு. ரோட் ரோலரை விட்டு கேஸ் சிலிண்டர் மேலே ஏற்றியும் கேஸ் சிலிண்டருக்கு ஒன்றுமே ஆகலை. இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.